வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம வந்து ட்ரை காஃப்னு சொல்லுவோம்ல, வறட்டு இருமல், அதுக்குள்ளே ஹோம் ரெமெடி தான் பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு 2 விதமான ஹோம் ரெமெடி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். அதுக்கு 1 டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு வெத்தலை, கொஞ்சமாக கருப்பட்டி எடுத்துருக்கேன். இந்த கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 துளசி இலையும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மிளகையும் ஜீரகத்தையும் இந்த கல்லில் போட்டு லைட்டாக இடிச்சிக்கலாம். இந்த வறட்டு இருமல் பகல் நேரத்தை விட நைட் நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம எப்போ தூங்கலான்னு கீழே படுக்கிறோமோ அப்போ தான் வந்து தொடர்ந்து இருமிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கஷாயத்தை தொடர்ந்து ஒரு காலையிலேயும் நைட்டும் 3 நாள் குடித்தோன்னா கண்டிப்பாக இந்த வறட்டு இருமல் சரியாயிடும். ரொம்ப பவுடராக பண்ண வேண்டியதில்லை, 1-2 உடைக்கிற மாதிரி இடித்தாவே போதும். இந்த அளவுக்கு இதை வந்து நச்சுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எடுத்து வச்ச இஞ்சியும் இதே மாதிரி நச்சு அது கூட சேர்த்துருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பட்டியும் துளசி இலையும் அது கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக வெத்தலையும் கட் பண்ணி சேர்த்துடுவோம். காம்பை சேர்க்க வேண்டாம், இலையை மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அது கூட 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இதை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. நம்ம 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா பாயில் ஆகி 1 கிளாஸாக வற்றணும். அந்தளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நான் கருப்பட்டி சேர்த்ததுனால இந்த கஷாயம் வந்து எனக்கு நல்லா டார்க் கலரில் இருந்தது. நீங்கள் பனங்கற்கண்டோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்திங்கன்னா கஷாயம் கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா வற்றிருச்சு, நம்ம சேர்த்துருந்த கருப்பட்டியும் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நைட்டு நம்ம வந்து இந்த கஷாயம் காய்ச்சினோன்னா நைட்டுக்கும் காலையிலைக்கும் சேர்த்தே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பாதி அளவு ஒரு 100 ml நைட்டு குடிச்சிங்கன்னா இதை அப்படியே வச்சுருங்க, ஃபில்ட்ரு பண்ணாமல். மீதியை வந்து காலையில் குடிச்சிக்கோங்க. ரொம்ப சூடாக குடிக்கக்கூடாது, கொஞ்சம் வார்மாக இருக்கிற போது இதை குடிக்கணும். இஞ்சி மிளகெல்லாம் சேர்த்ததுனால இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இதை குடித்து முடித்த உடனே கொஞ்சமாக தேன் வந்து சாப்பிட்டுக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த காரம் தெரியாது. அவ்வளோதான், இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து 2 ஹோம் ரெமெடி சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து 2வது ஹோம் ரெமெடி என்னதுன்றதை பார்க்கலாம். இங்கே நான் 3 டீஸ்பூனில் 3 பொருள் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னன்றதை சொல்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1/4 டீஸ்பூன் மிளகு பவுடர், 1/4 டீஸ்பூன் தேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய் பவுடரும் மிளகு பவுடரும் நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். கடையிலே பவுடராக கிடைக்குது, இல்லாட்டி மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் டீ ஃபில்டரில் வந்து இதை வந்து சலித்து எடுத்து வச்சுக்கலாம். 3யுமே வந்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. தேன், மிளகு, ஏலக்காயை இது 3யும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நாக்கில் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே விழுங்குற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் த்ரோட்டில் இறங்கும் போது அந்த தொண்டை வலி வந்து சரியாகும். இதையும் காலையிலையும் நைட்டும் 3 நாள் தொடர்ந்து சாப்பிடணும். தொடர்ந்து 3 நாள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை காஃப் சரியாயிடும். சில பேருக்கு இந்த ட்ரை காஃப்னால் த்ரோட் பெயின் இருக்கும், தொண்டை கட்டிக்கிட்டு பேச முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து வார்ம் வாட்டரில் உப்பு போட்டு கார்கிள் பண்ணலாம். இஞ்சி மரப்பா சொல்லுவோம்ல, ஜிஞ்சர் கேண்டி, அது கிடச்சிதுன்னா அதை சாப்பிடலாம். வேறு வந்து இந்த ஊரில் பாட்டி தாத்தாலாம் வெத்தலை போடும்போது யூஸ் பண்ணுற சுண்ணாம்பு இருக்குல்ல, அந்த சுண்ணாம்பும் தேனையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொண்டையில் தேய்ச்சிக்கலாம். இது ஒரு 3 நாள் பண்ணிங்கனாலே இந்த த்ரோட் பெயின் வந்து சரியாயிரும், தொண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறதும் சரியாயிரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நமது கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.